பட்டி கல்வியோ பப்பா. கதையா இதை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே கிடையாது. பிகாஸ் சிலர் இதை டேலண்ட் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, சிலர் இதை கிரிஞ்சாக எடுத்துக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது கிரிஞ்சு தான். கமெண்ட்ல வந்து சிலர் அடிக்கலாம், தாராளமாக அடிச்சுக்கோங்க. திஸ் வாஸ் அமேசிங், திஸ் வாஸ் டஃப் அப்படின்னு சொல்லி தான் நான் தப்பிக்கணும் அப்படின்னா. அண்ட் அடுத்ததா ஒரு கண்டென்ட் கிரியேட்டரோட ஒரு அக்காவோட வீடியோ கண்டுபிடிச்சேங்க. சொல்லையா வாங்க நான் காட்டுறேன். Once I care, I don't live. Once I live, I don't care. How bro felt after saying that? அக்கா இதை தான் ஃபுல் டைம் ஜாப்பாகவே பண்ணிட்டு இருக்காங்க. இருங்க நான் உங்களோட ப்ரொஃபைல் ஆப் உங்களுக்கு காட்டுறேன். I can't live without you. Please don't leave me alone. I love you so much. Life is incomplete without you. जसले यस्तो एक्टिङ गर्छ त्यो कहिले आफ्नो हुँदैन भन्ने कुरा त तिमीलाई राम्रोसँग थाहा हुनुपर्ने. கோ ஹிந்திலாம் தெரியாதுக்கா. ஃபர்ஸ்ட் இது ஹிந்தி லாங்குவேஜ் தானே, இல்லாட்டி வேறு ஏதாச்சும் லாங்குவேஜா?